ஹாய் மக்களே, இன்னைக்கு நான் சென்றியாங் பேரால இருக்கிற லதா கிஞ்சாங் வாட்டர்ஃபாலை பத்தி தான் பேச போறேன். இந்த இடம் காலையில 9 இருந்து மதியம் 6 மணி வரைக்கும் திறந்திருக்கும். இந்த இடத்துல நுழைவு கட்டணம் பெரியவர்களுக்கு 6 வெள்ளியும் குழந்தைகளுக்கு 3 வெள்ளியும் வசூலிக்கிறாங்க. இந்த இடத்துல நீங்க கேம்பிங்கும் பண்ணலாம். கேம்ப் சின்னதா இருந்தா 30 வெள்ளியும், பெருசா இருந்தா 60 வெள்ளியும் கட்டணும். இங்க டியூப் ஹோட்டல் வசதியும் இருக்கு. 2 பேருக்கு ஒரு நாளைக்கு 100 வெள்ளி கட்டணம் வசூலிக்கிறாங்க. இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிற இந்த பாலத்தின் வழியே நீங்க மேல வரைக்கும் போலாம். மேல போனீங்கன்னா அங்க ஒரு தொங்கும் பாலம் இருக்கும். அங்க இருந்து நீங்க பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகான ஒரு வியூ உங்களுக்கு கிடைக்கும். நேரம் பற்றாக்குறையினால என்னால அங்க போக முடியல. இவ்வளவு அழகான இயற்கை காட்சிகள் கொண்ட இந்த இடம் சில நேரம் நமக்கு ஆபத்தாவும் முடியலாம். இதோட பாறைகள் வளவளப்பாகவும் கூர்மையாகவும் இருக்கு. குழந்தைகளை கூட்டு வந்தா கண்காணிச்சுக்கிட்டே இருங்க. இந்த லதா கிஞ்சங் நீர்வீழ்ச்சி சவுத் ஈஸ்ட் ஆசியாலே மிக உயரமான நீர்வீழ்ச்சியா 850 மீட்டர் உயரம் கொண்டதான்.